unit conversion, centimeter, millimeter, இதெல்லாம் வந்து practical வந்து measuring tape வந்து எப்படி measure பண்றதா இந்த வீடியோல பார்க்க போறோம். 1 centimeter அப்படிங்கிறது வந்து 10 millimeter. So இதுல இருந்து 1 millimeter வந்து எப்படி derive பண்றதுன்னு பாத்தீங்கன்னா இந்த 10 millimeter வந்து 10 into 1 millimeter னா split பண்ணலாம். So 1 millimeter உங்களுக்கு தேவைனா இந்த into 10 இருக்கு. So இது equal to இந்த சைடு போகும்போது divide by ஆகும். So 1 by 10 centimeter. So 1 millimeterன்றது 0.1 centimeter. 1 centimeter is 10 millimeter. So in the 1 centimeter is equal to 10 millimeter, then 1 millimeter is 0.1 centimeter derive. So you can measuring tape in the stretch. So stretch panni paakumbodhu top readings la kuduthirukka andha markings la paathina inches and feet la kuduthirupanga adhaavadhu imperial units la kuduthirukanga keela kuduthirukadha ellame paathina metric system la kuduthirukanga meter millimeter centimeter decimeter idellam vandhu neenga idhula measure pannalam. So top reading vandhu imperial units keela kuduthirukadhu paathina metric system kuduthirukanga. So the metric system adha 1 centimeter 10 millimeter endra dhaan nama paaka porom and 1 millimeter 0.1 centimeter. So or measuring tape eduthu keela kuduthirukadhellam paathina 1 centimeter 2 centimeter 3 centimeter 4 centimeter 5 centimeter idellame centimeters la kuduthirukanga. So indha centimeter kulla vandu lines kuduthirukanga paarenga idhu vandu neenga lines vandu calculate pannum. So in the smaller lines da neenga paathina millimeter reading. So inga kuduthirukka markings 1 2 3 4 5 idellame paathina centimeter la kuduthirukanga. So in the centimeter kulla irukka evlo lines irukku nu paarenga total ah vandu 10 irukum. So the 10th line da vandu next number potrupaanga 4 5 6 7 andha maari irukum. So in between paathina 9 lines irukum and the 10th line every 10th line la da and the centimeters vandu mark panirupaanga. So 1 centimeter kulla neenga paathina 10 millimeters. So each line each markings ime nama enna solluvona 1 millimeter adukadathu 2 millimeter 3 4 5 6 7 8 9 and the 10th millimeter varumbodha inga vandu centimeter markings vandu inga mark panirupaanga. So 1 centimeter la every 10 millimeter abindrathu measuring tape eduthu neenga paarenga. For example nama inga eduthirukka centimeters paathina 5 to 6 total la neenga paathina idu vandu oru 1 centimeter बट नम्बर एड़ मार्किंग्स पाती 5 टू 6 नम्बर एड़ो नम्बर मिलीमीटर नाम कैलकुलेट पड़पो. सो इं फिर इंतजे कैलकुलेट पड़कू पक मार्किंग कैलकुलेट पड़ो. सो इत नम्बर 1 इत 1 मिलीमीटर 2 3 4 5 6 7 8 9 10. सो ना सुन एव्री टेन वह पाती सेन्टीमीटर मार्किंग नंबर्स को फिफ्थ लाइन पाती कंपेर पड़पा इत को कमिया कंपेर पड़पा रिमेनिंग पाती शार्टर. सो इत फर्स्ट लांगस्ट इत सेकंड लांगस्ट अत वो कंपेर पड़ा चिन्ह. सो पार कउंटिंग स्टार्ट पड़ोन इंत स्टार्ट पड़ी ना फैल स्टार्ट पकड़ वन 2 3 4 5 6 7 8 9 and every 10th line la da ungalku inga vandu centimeters mark panirpaanga. So 1 centimeter is equal to 10 millimeter. Ipo purinjirukku eppadi vandu 10 millimeter solranga nu solittu. So inga neenga varumbodhu paathina adutha neenga count panna 10 millimeter adukku adutha 11 12 andha maari da neenga count pannittu varanga. So 1 centimeter 10 millimeter appadina bodhu 2 centimeter vandu 20 millimeters irukum. 3 सेंटीमीटर வரும்போது 13 மில்லிமீட்டர் அடுத்த லைன் நீங்க கால்குலேட் பண்ணும்போது 11 12 13 14 அப்படி நீங்க கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் வரும்போது 20 மில்லிமீட்டர்ஸ் வரும். 3 சென்டிமீட்டர் வரும்போது 30 மில்லிமீட்டர்ஸ். 4 சென்டிமீட்டர் வரும்போது 40. 5 சென்டிமீட்டர் வரும்போது 50 மில்லிமீட்டர்ஸ். சோ உங்களோட மெஷரிங் டேப் எடுத்து நீங்க மெஷர் பண்ணி பாருங்க. இந்த ஈச் லைன்ஸ்மே நீங்க பாத்தீங்கன்னா கீழ கொடுத்திருக்கிறது தான் மெட்ரிக் சிஸ்டம் பார்த்தோம். இந்த லைனை வந்து ஒவ்வொண்ணையும் பாத்தீங்கன்னா 1 மில்லிமீட்டர் தென் 2 3 4 5 6 7 8 9 10 வரும்போது 1 வந்திருக்கும். அடுத்து 11 12 13 14 2 வரும்போது 20 வந்திருக்கும். 3 வரும்போது 30 4 வரும்போது 40 மிமீ 5 வரும்போது 50 மிமீ. சோ இங்க 50 மிமீ பக்கத்துல இருக்க லைனை 51 52 53 54 செகண்ட் லாங்கஸ்ட் வந்து 55 தென் 56 57 58 59 60 வரும்போது 6 சென்டிமீட்டர்ஸ் கொடுத்திருப்பாங்க. தென் 10 சென்டிமீட்டர்ஸ் வரும்போது 100 மிமீஸ் ஆகும். सो नहीं मेशिंग टेप कौंट पड़ी पांग सोट उम्मीद कामिक्रोटे. सो इत वे 1 सेंटीमीटर एव्लो मिलीमीटर्स पातम कैलकुलेट पड़ो. सो टोटल 10 लाइन्स 10 मिलीमीटर अब पातम. सो 1 मिलीमीटर अब 0.1 सेंटीमीटर पातम. सो इन 1 मेंशन पड़े वह इंपीन 0.1 सेंटीमीटर
இங்க 5 ன்றது ஆல்ரெடி 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் நம்ம பாத்தோம் சோ அந்த 1 க்கு நேரா பாத்தீங்கன்னா இது வந்து 0.1 சென்டிமீட்டர் 2 ன்றது 0.2 சென்டிமீட்டர் ரீட் பண்ணோம் இது வந்து 0.3 சென்டிமீட்டர் இது வந்து 0.4 சென்டிமீட்டர் தென் 0.5 சென்டிமீட்டர் 0.6 சென்டிமீட்டர் 7 நேரா 0.7 சென்டிமீட்டர் 0.8 சென்டிமீட்டர் தென் 0.9 சென்டிமீட்டர் அந்த 10th வந்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர் கிடைக்கும் சோ 1 மில்லிமீட்டர் எப்படி 0.1 சென்டிமீட்டர் சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் 1 சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர் இதுல இருந்தா 1 மில்லிமீட்டர் வந்து 1/10 சென்டிமீட்டர் தட் இஸ் 0.1 சென்டிமீட்டர் பாத்தோம் சோ இது ரீட் பண்ணும்போது ஈச் லைன் நம்ம சொன்னோம் 1 மில்லிமீட்டர்ன்றது 0.1 சென்டிமீட்டர் 2 வரும்போது 0.2 3.3 5 வரும்போது 0.5 9 வரும்போது 0.9 10th லைன்ல உங்களுக்கு மெஷர்மென்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க 6 சென்டிமீட்டரா அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க சோ இத ரீட் பண்ணும்போது இங்க வந்து 5 இருக்கு சோ 5 + 0.1 சென்டிமீட்டர் நீங்க ரீட் பண்ணனும் தட் இஸ் 5.1 சென்டிமீட்டர் செகண்ட் லைன் வரும்போது 5.2 சென்டிமீட்டர் 3rd லைன் வரும்போது 5.3 சென்டிமீட்டர் 4th லைன் 5.4 5.5 5.6 5.7 5.8 5.9 அந்த 10th லைன் வரும்போது 6 சென்டிமீட்டர் தென் 6.1 6.2 6.3 சோ 5th லைன் बिफोर அந்த லைன் இருக்கு என்ன இருக்கும்னா 4.9 சென்டிமீட்டர் இருக்கும் தென் 5 சென்டிமீட்டர் சோ இப்போ புரிஞ்சிருக்கும் சென்டிமீட்டர்ஸ்ல ரீட் பண்ணும்போது இத வந்து 5.1 5.2 5.3 இந்த மாதிரி ரீட் பண்ணிப்பீங்க சோ மில்லிமீட்டர் வரும்போது இந்த லைனை வந்து பாத்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரும்போது அது வந்து 50 மில்லிமீட்டர்ஸ் ஆயிருக்கும் then இங்க வரும்போது the first line வரும்போது 51 மில்லிமீட்டர் 52 மில்லிமீட்டர் because 1 சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர் அப்படினும்போது 5 சென்டிமீட்டர் is equal to 5 into 10 which is equal to 50 மில்லிமீட்டர் so the total வந்து 10 lines இருக்கு நம்ம பாத்தோம் so ஆனா இது ரீட் பண்ணும்போது 5 க்கு அப்புறம் இருக்க அந்த first line நீங்க எப்படி ரீட் பண்ணுவீங்கனா 51 52 மில்லிமீட்டர் ரீடிங்ல நான் சொல்லிட்டு இருக்கேன் 52 53 54 55 56 57 58 59 then இது வந்து 60 மில்லிமீட்டர் 6 சென்டிமீட்டர்ன்றது வந்து 60 மில்லிமீட்டர் சோ சென்டிமீட்டர்ஸ் கொடுத்தானா மில்லிமீட்டர் எப்படி ரீட் பண்றதுன்னு நம்ம பாத்துறோம் அதே மாதிரி அந்த சேம் மில்லிமீட்டர் லைனேவே வந்து சென்டிமீட்டர் லைனை எப்படி ரீட் பண்றதுன்னு நம்ம பாத்துறோம் because 1 சென்டிமீட்டர்ன்றது 10 மில்லிமீட்டர் சோ 1 மில்லிமீட்டர்ன்றது 0.1 சென்டிமீட்டர் 2 மில்லிமீட்டர் அப்படிம்போது 0.2 3 வரும்போது 0.3 4 வரும்போது 0.4 சோ மெஷரிங் டேப் எடுத்துட்டு உங்களோட மெட்ரிக் சிஸ்டம் அந்த லைன்ஸ் நீங்க பாட்டம் லைன் நம்ம சொல்லி எடுத்தோம் அது ஃபுல்லா மெட்ரிக் சிஸ்டம் சொல்லிட்டு சோ அந்த லைன்ஸ் ஈச் லைனுமே நீங்க பார்த்துட்டு இது வந்து எத்தனை மில்லிமீட்டர் நீங்களா கன்வர்ட் பண்ணி பாருங்க எத்தனை சென்டிமீட்டர் எத்தனை மில்லிமீட்டர் நீங்களே கன்வர்ட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் சோ டோட்டல் அந்த 10 லைன்ஸ் தான் வந்து மில்லிமீட்டராவும் ஸ்ப்ளிட் பண்ணிருக்கோம் சென்டிமீட்டராவும் டெசிமல்ல வந்து ஸ்ப்ளிட் பண்ணிருக்கோம் So I hope in the video லிருந்து நீங்க வந்து ஒரு சென்டிமீட்டர் வந்து எப்படி வந்து மில்லிமீட்டரா கன்வர்ட் பண்ணனும் தெரிஞ்சிருக்கணும் மில்லிமீட்டர் கொடுத்தாங்கனா சென்டிமீட்டரா கன்வர்ட் பண்ண தெரியும் அதுதான் மெஷின் டேப்ல உங்களுக்கு மில்லிமீட்டர் ஸ்கேலியும் ரீட் பண்ண தெரியும் சென்டிமீட்டர் ஸ்கேலியும் ரீட் பண்ண தெரியும் Thank you for watching this video